ஹாய். ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பண்ண சில வீடுகளில் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்னா காலம் பீம் போட்டு நம்ம பண்ண வீடுகளில் அந்த காலம் போட்ட அந்த இடத்துக்கும் பிரிக் ஒர்க் பண்ண அந்த ஜாயிண்ட்டுக்கும் இடையில ஒரு கேப்பை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த விரிசல் வந்து நாளடைவில் ஓவராலாக வந்து அது பெரிய விரிசலாக நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம வீட்டுக்கு வராமல் எப்படி தவிர்க்கலாம், அது கட்டுமான முறையிலேயே எப்படி அதை செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக பிரிக் ஒர்க்குக்கும் இந்த காங்கிரைட்டுக்கும் தெர்மல் கோஎஃபிஷியன்ட் வந்து வேற வேற. அதாவது வெப்பத்தினால சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து பிரிக் ஒர்க்குக்கும் காங்கிரைட்டுக்கும் வேற வேற. நமக்கு சில நாளில் வெப்பத்தன்மை மாறி எடுத்து வரும்போது அப்போ நமக்கு இந்த பிரிக் ஒர்க்குக்குமான இந்த காங்கிரீட்டுக்குமான அந்த ஃப்ரிக்ஷன் வந்து சரியா ஒர்க் அவுட் ஆகாம அது அந்த கிராக்கை ஃபார்ம் பண்ணுது. ஸோ இதை நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையிலேயே எப்படி தவிர்க்கலாம்னா, பூச்சி பண்ண முன்னாடியே நம்ம கோழி வலைன்னு சொல்லுவாங்க, அந்த கோழி வலை இல்லைன்னா வெல்டு மெஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி இந்த ஜாயிண்ட் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு 1/2 ஃபீட்டுக்கு பிரிக் ஒர்க் சைட்லையும் 1/2 ஃபீட் காங்கிரீட் பகுதியிலையும் வச்சு நம்ம நெயில் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா, அதுக்கு மேலே நம்ம இந்த பூச்சை பண்ணோம்னா ஃபியூச்சரில் இந்த தெர்மல் கோஎஃபிஷியன்ட்னால இந்த வெப்பநிலை மாறுதல்னால ஏற்படக்கூடிய இந்த கிராக் ஃபார்மை இது அவாய்ட் பண்ணிடும். ஸோ இது பூச்சிக்கு முன்னாடியே நம்ம பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.